ஹலோ காய்ஸ், இப்போ நாங்கள் ஒரு பயங்கரமான ஒரு எடுத்ததுமே பயங்கரமானு சொல்லிட்டேன். சரியான இடத்துல தான் வந்துருக்கிறேன் உள்ள. ஸோ அது நேற்று எடுத்த வந்து அந்த அந்த இடத்துல வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு பிளேஸ். அது த்ரில்லிங்கான ஒரு பிளேஸு. நான் பேய் பிசாசில் பயப்படுறது கிடையாது. ஆனால் வந்து அந்த இடத்துல நானே ஒரு நிமிஷம் பயப்படலை. ஒரு நிமிஷம் எனக்கே ஒரு இதாகிடுச்சு. அது அப்படியே எதுக்கவே கருப்பா கண்ணு கருன்னு உட்காந்துருக்குது. நான் நினைக்கிறேன் அது வந்து காட்டேரியா இருக்குமா இல்லை என்னன்னு தெரியும். ஆனா காட்டேரியா மட்டும் நான் பார்த்தேன்னு வச்சுங்க மண்டையிலே சாத்திருக்கணும். ஆனாலும் எனக்கு ஆதங்கம் எனக்கு தாங்க முடியாம நேரா போயிட்டு அதை வந்து அடிக்கணும் தான் நான் போனேன். ஆனா அதுக்குள்ளார அது காணோம். அங்க திரும்பி வந்து கார்ல வந்து ஏறி விடான்ட்டோம். ஸோ இப்போ என்னன்னா இந்த இடத்துல வாணியம்பாடியில் ஒரு இடத்துக்கு நாங்கள் வந்து போனோம். அந்த வாணியம்பாடியில் பாயை போய் பார்த்துட்டு நானும் வைத்தியம் போய் கார்லேயே போய் பார்த்துட்டு அவர் ஒரு 5 மந்திரம் வந்து எனக்கு வந்து சொல்லி கொடுத்தாரு. அந்த மந்திரம் வந்து வைத்தியகிட்ட சொல்லி, நான் சொல்ல மாட்டேன், எனக்கு அந்த வேலை கிடையாது. வைத்தியகிட்ட சொல்லி நீ சொல்லு அப்படின்னு சொல்ல ரிச்சுவல் பண்ணலான்னு இருக்க. இன்னைக்கு வாங்க என்ன நடக்குதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். காட்டே அப்படியே ஆமால இல்லையாவும் இருக்குது இடம் கூட பார்த்தா. சரி சொல்றது போதே எனக்கு அன்னூறு மாதிரி இருக்கு. இங்கே நிறைய தூக்கம் பண்ணிட்டாங்க. ஆமாண்ணா, இது வந்து 7th பார்ட்டு தான் இப்போ நான் சொல்கிறது. சரிங்க, 7th பார்ட் தான் நம்ம வந்து போட போகிறோம். அம்மா உள்ளே போகணும். போகலாண்ணா. பயங்கரமாக இருக்கு இந்த இடம்லாம். யாரோ மூவிங் ஆன மாதிரி இருந்துச்சு பார்த்தியா? அந்த இடத்துல பாரு. வைத்தி அப்படியே இங்கே காட்டு. அப்படியே கீழே இறங்காதீங்க, பார்க்கலாம் என்ன இருக்கு. அப்படியே யாரோ கிராஸ் ஆன மாதிரி இருந்துச்சு. சரி என்னன்னு பார்த்துருவோம் அப்படின்னு தான் போனேன். மரம் லைட்டாக அப்படியே அசைஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நீ சொல்கிறதுலாம் எனக்கு பயமா இல்லை, கேட்கும் போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. ஆனால் அவங்க நேராக இந்த பாய் சொன்னதை பார்த்தா இந்த மரத்தை இந்த மந்திரத்தை நீ சொல்லிப்பாரு வேற மாதிரி ஆகும் அப்படின்னு சொன்னார் அவர். அதை நான் சொல்லித்தரேன், நீ சொல்லு. ஓகே, இந்த மரம் இங்கேயா? இந்த மரமா அந்த மரமா? இது நான் இது நல்ல ஒரு மாதிரி இருக்குது. அது ஏன் கேமரா அப்படி ஆகுது உனக்கு? நல்லா பாரு, டர் ஆகுது பாரு. அப்படியே ஆட்டம் எந்த மரமா? எந்த மரம் சொன்னாங்க? படிக்கலாமா? இதுன்னு பட்டா இன்னும் இது உள்ள போயிடுங்க. வளைக்கிற இடம் இருக்கா? இடம் இருக்கு. என்ன இது பயங்கரமாக வேற லெவலாக இருக்குது. ஐயோ இது மாதிரி என்னையோ டெராகுது. இல்லையா? ரைட்லையா? நிறுத்துங்க. இந்த மாதிரி தானே திருப்பி நிப்பாட்டிக்கோ. ஏன்னா எஸ்கேப் ஆகுது, சருன்னு ஓடுற மாதிரி இருக்கு.
வர அப்படி காட்டு ஏதோ மாட்டோம் ஏன்னா இந்த லொக்கேஷன் தானே லைட் தெரியும் லைட் கொஞ்சம் தான் வேலைக்கு ஆகும் அங்கே யாரோ பாரு அப்படியே ஒரு மாதிரி எங்க இறங்கலாமா ஹலோ கைஸ் வெல்கம் டு இன்ஃபர்னல் மிஸ்டேஸ் நான் உங்கள் சத்யம் இன்னைக்கு வந்திருக்கிறோம் கரெக்டாக மணி 1:10 இந்த இடத்துல வந்து ஒரு பயங்கரமான ஒரு தோப்பு இது இந்த தோப்பில் வந்து ரொம்ப அபண்டன்டான ஒரு தோப்பு இது இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹைவேஸ் போகுது பக்கத்தில் ஹைவேஸு ஸோ இந்த தோப்பு வந்து டிஸ்டன்ஸ்லாம் ஃபாரஸ்ட்டுக்கு உட்பட்டது ஸோ இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் 3 கிலோமீட்டர்ஸ்லாம் வீடுகள்லாம் நிறையா இருக்குது ஸோ இந்த தோப்புக்குள்ளார பார்த்தீங்கன்னா நிறையா வந்து சூசைட் பண்ணிக்கிற மரங்கள்லாம் நிறையா இருக்குது ஸோ இந்த மாதிரி மரம் இந்த மாதிரி நல்ல நிறையா மரங்கள் இருக்குது பயங்கர அடர்த்தியான மரங்கள் இருக்குது ஸோ நான் இங்கே வந்து என்ன பண்ண சொன்னாக்க இது எப்படியா ரிச்சுவல் பண்ணியான்னு சொல்லி தான் வந்திருக்கிறோம் ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப அபண்டன்டான ஒரு பிளேஸில் தான் நான் இருக்கிறேன் ஸோ நேற்று முந்தா நாள் வந்து பார்ட் 6 பண்ணணும் கருப்பான உருவம் பக்கத்துலேயே அங்கே அந்த மரத்துக்கும் பின்னாடியே உட்காந்துருந்துச்சு நாங்கள் நினச்சிட்டு வந்தது ஒன்று நடந்தது ஒன்றா இருக்குது ஏன்னா கமெண்ட்டில் கூட சொல்கிறாங்க பேய் இன்னும் உண்மையிலேயே இருக்குதா அப்படின்லாம் சொல்கிறாங்க உண்மையிலேயே ஒரு மனிதன் செத்துட்டான்னு சொன்னால் அவன் ஆன்மா அவன் ஆவி வந்து அங்கே தான் இருக்கும் அவன் அங்கே தான் சுற்றுவான் அவன் நல்ல காரியங்களை செஞ்சு கடவுளுக்கு உண்மையாக பயந்து உண்மையாக இருந்து பொய் பேசாமல் அயோக்கியத்தனம் பண்ணாமல் திருடாமல் பொய் சொல்லாமல் களவாமல் விபச்சாரம் பண்ணாமல் எல்லாத்துலேயும் வந்து ஒழுக்கமாக இருந்து தான் அப்பா அம்மாவை தெய்வமாக வணங்கி அதுக்கு முன்னாடி இந்த உலகத்தை படித்த அந்த கடவுளை தெய்வமாக வணங்கி நல்லா வழிபட்டுருந்தாக்க அந்த செத்து போனாக்க அந்த மோட்சம் ஒன்று இருக்கும் அங்கே போயிடுவாங்க இல்லைன்னா நரகம் தான் போவாங்க ஸோ அந்த நரகம் போகிற வரைக்கும் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் இந்த பேயா பிசாசா உருவெடுத்திருப்பாங்க அதுவும் கர்ப்பிணியாக இருந்து செத்துட்டாங்கன்னு சொன்னாக்க அவங்க வந்து காட்டேரியாவை ஆயிடுறாங்க இதுதான் உண்மை ஸோ அதனால் வந்து இன்னைக்கு அவர் நேற்று நானும் வைத்தியத்தை நீ போனோம் நேற்று கரெக்டாக 12:30 மணிக்கு போனோம் அங்கே வாணியம்படி போயிட்டோம் காரில் போயிட்டோம் ஏன்னா நாங்கள் ப்ரெஸ்ஸு மீடியா நாங்கள் அதனால் யாருக்கும் போயிட மாட்டோம் ஏன்னா ஏன்னா நம்ம தான் வந்து ஊடகத்தினுடைய சிங்கங்கிறதுனால தைரியமாக போயிட்டு வந்தோம் ஸோ அங்கே போய் அங்கே அந்த பாயை போய் பார்த்தோம் வீட்டில் இருந்தார் அவர் வந்து ஒரு 4 மந்திரம் சொல்லி கொடுத்தாரு அந்த ரிச்சுவலை நீங்கள் கரெக்டாக பண்ணிவிட்டு முட்டை வச்சு எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கனாக்கா அது ஒரு பயங்கரமான கார் கிடப்பாங்க அதுவும் முட்டைக்கு பவர் அதிகம் இருக்குன்னு சொன்னார் ஏன் வைத்தியா ஏதோ ஒரு சவுண்ட் கொண்டு வருதா நாய் கத்துதுன்னு யாரோ அப்படியே ஒரு இதை ஃபாலோ பண்ணுற மாதிரில உங்க பின்னாடி யாரோ கிராஸ் ஆகுறாங்கண்ணே என்னப்பா சொல்ற ஆமாண்ணே உங்க பின்னாடி யாரோ கிராஸ் ஆகுறாங்கண்ணே உண்மையிலேவா உண்மையா நீங்க அந்த பக்கம் பாக்குறீங்க அப்படி கிராஸ் ஆயிட்டாங்கண்ணே கேமரால கேப்சர் ஆகுதுண்ணே இந்த சைடு போயிட்டாங்கண்ணே இந்த சைடு இருந்தா அப்படி போறாங்கண்ணே யாரோ ஆமா கேப்சர் ஆச்சுண்ணே கேமரால தெரிதுனேன்ற சத்தியமா ஆமாண்ணே கேமரால தெரிதுனே யாரோ உங்க பின்னாடி அப்படியே லைட்டா கிராஸ் ஆகி போறாங்க புகை மாதிரி நான் சொல்லும் போதே எனக்கு உன் பக்கமா நான் பாத்துக்கிறேன் நான் உங்க பின்னாடி பாக்கிறதுனால கேமரால தெரிதுனே நாய் கத்துறது கேக்குதுங்களா டைம் நான் பாருங்க கரெக்டா இப்போ மணி 1 டைம் வந்து 1:10 சொன்னேன் 1:10 ஆமா ஆமா 1:10 நினைக்கிறேன் அதான் சார்ஜும் பிடிச்சி சரி ஓகே காய்ஸ் இப்போ அந்த பாய் வந்து எனக்கு இந்த சொன்ன அந்த ரிச்சுவல் பண்ணுறதுக்காக தான் இங்கே வந்துருக்குறோம் ஸோ வந்து இந்த செத்து போன தூக்கு மாட்டின ஆவிங்க கண்டிப்பாக வந்து இங்கே வரும் ஆனால் அந்த மந்திரத்தை சொல்லும் போது கரெக்டாக சொல்லணும் இல்லைன்னா வேறு மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொன்னார் ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம் அதை நாங்கள் வந்து வச்சுருக்குறோம் அதை நான் வந்து மனசுக்குள்ளே சொல்லி அது ஒரு 5 முறை இல்லை மொத்தம் 126 முறை சொல்லும் போது பயங்கரமான காரியம் நடக்கும்னு சொல்லியிருக்காரு ஸோ அதை நான் வைத்திக்கு வந்து சொல்லிக் கொடுப்பேன் அதை வந்து வைத்திய சொல்லுவோம் அப்படி ஸோ அதனால் வந்து தயவுசெய்து காய்ஸ் நிறைய கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுடைய குறைகளை வந்து நிறைய அதாவது எங்கள்கிட்ட நான் குறை இருந்தால் கூட சொல்லுங்கள்
ரெண்டாவது என்னன்னா நிறைய கமெண்ட் பண்ணுங்க, நிறைய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வியூஸ் வந்து நிறைய பண்ணுங்க. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் உங்களுக்கு கொடுக்குற பதிவுடெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னாக்க என்னுடைய சேனல் இன்ஃபர்னல் மிஸ்ட்ரீஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புது புது பதிவுகள் போடுறோம். நாங்கள் எதுவுமே எங்களுக்கு ஒன்றுமே இல்லை. எங்களை கேமரா சாதாரணமாக மொபைல் தான் வச்சுக்கிறோம். நாங்கள் ஒன்றும் பெரிய மொபைல்லாம் வச்சுல, பயங்கரமான கேமரா பெரிய கேமராலாம் வச்சுக்கிட்டு பெரிய லைட்லாம் எடுத்து வந்து அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு ஏரியாவில் போனோம்னா லைட் வச்சு செட் பண்ணி வச்சுருக்கோம், எல்லாம் வச்சுருக்கோம். அங்கங்கே ஸ்டாப் பண்ணி அங்கே உள்ளே என்ன நடக்குது கேப்சர். அதுக்கு தான் உங்களுக்கு அட்மாஸ்பியர் லைட்டை வந்து உள்ளே வச்சு எல்லாத்தையும் பண்ணுறேன். தயவுசெய்து நீங்கள் பண்ணுற கேமரா சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், எங்களுடைய இன்ஃபர்னல் மிஸ்ட்ரீஸ் சேனலுடைய ஃபேன்ஸ், என்னுடைய ஃபேன்ஸு யாரும் சொல்ல மாட்டாங்க. நாங்களும் சினிமா துறையில் இருந்துட்டு கேமராமேனாக இருந்து தான் வந்திருக்கோம். நிறைய படங்களில் வந்து கிட்டாரு வாசிச்சிருக்கேன். நான் கிட்டாரு கீபோர்டெலாம் வாசிச்சுட்டு தான் பெரிய வந்து ஒரு கலைஞனாக வந்து ஒரு கவிஞனாக தான் வந்திருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு காலத்தில் சினிமா துறையில் வந்து மிகப்பெரிய ஆளாக இருந்து தான் நானும் இங்கே வந்திருக்கேன், வெளியே வந்திருக்கிறேன். ஸோ அதனால் வந்து யாரும் வந்து திட்டாதீங்க. திட்டினீங்கன்னா நேராக வந்து திட்டுங்க. ரொம்ப சந்தோஷப்படுறேன். எங்கள் சேனலில் வந்து இன்ஃபர்னல் மிஸ்ஸில் வந்து திட்டுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு தேங்க்ஸ், ரொம்ப ரொம்ப தேங்க்யூ. ஓகே காய்ஸ், நம்ம வீடியோவில் போகலாம் வாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பீங்க. நான் பேசிகிட்டு இருக்கும்போதே ஒரு டெவில் போச்சா பின்னாடியே. ஆமாண்ணே, நாங்கள் டெவிலை பார்த்து பயப்படல, மனுஷனை பார்த்து தான் பயப்படுறோம். வாங்க, இவங்க சொல்கிறாங்க பேய கட்டுங்க பேய கட்டுங்க பேய கட்டுங்கன்னா நானா பேயா மாறிட வேண்டியதான். மாறினதான். ஓகே காய்ஸ், சுட சுட பயங்கரமான வந்து பிசாசுங்க. இந்த வானமண்டலத்தின் பொல்லாத பிசாசு இருக்கு பாருங்க, அந்த பிசாசு அப்படி ரோட்ல நடந்து போறத உங்களுக்கு நான் கேமரா பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். கண்டிப்பா பதிவிடுவோம். அதுதான் நைட் விஷன் கேமரா எல்லாமே. ஓகே கைஸ், லெட்ஸ் கோ. யாராவது இருந்தீங்கன்னா தயவுசெய்து, நான் உங்களை யாரையும் அந்த எதுவும் பண்ணல, சும்மா தேவையில்லாமல் அடிக்கிறது இது அடிக்கலாம் அங்கே அடிச்சு நிற்கிறீங்களா, அப்புறம் வந்து வாங்க. போகலாமா? போகலாண்ணே. என்னது இது சவுண்டு? ஆம்புலன்ஸ் போகுதுண்ணே. இது 2 ராத்திரி ஆஃப் பண்ணுங்க. ஒன்று முன்னாடி தான் ஏதோ இருக்கு வைத்திய. என்ன சொல்றீங்க? சத்தியமா வைத்திய, நான் சொல்ற மாதிரி வர அப்புறம் வைத்திய வர அங்கே இருக்கு. ஏதோ உட்காந்து இருக்குண்ணே. சொன்னா இல்லையா? ஆமாண்ணே, ஏதோ உட்காந்து இருக்குண்ணே. கருப்பா இருக்கு பாரு. காட்டு என்ன இப்ப கருப்பா இருக்குப்பா. ஏதோ உட்காந்து இருக்குண்ணே. வைத்திய போயிடலாமா? நான் போகலாண்ணே. இல்லை நான் பிரிச்சா போகலாம் வைத்திய. நான் வேற எங்கன்னா போய் போடலாண்ணே. ஏய், யாரோ உட்காந்து இருக்காங்கண்ணே, கருப்பா இருக்காங்கண்ணே. இல்லை வைத்திய, என்ன வைத்திய சொல்ற? அங்க பாருண்ணே, அங்க பாருண்ணே, அங்க பாருண்ணே. சத்தியமா? அங்க பாருண்ணே. ஏமாப்பா வைத்திய போயிடலாம். ஏதோ சத்தம் வேற கேக்குதுண்ணே. அதான் யார் இது? நாய் வேற கத்துது பாருங்களா, சவுண்டு கேக்குதுங்களா? ஹலோ, ஹலோ. வைத்திய ஒரு தூரம் வந்து இது இல்லை, ஏதா இருக்குதா? கேமரால ஏதோ தெரிஞ்சிச்சுண்ணே. காட்டு, கேமரால ஏதோ தெரிஞ்சிச்சுண்ணே. அதுண்ணே. ஆமாப்பா. நிக்குது வைத்திய. தெரியுங்களா? ஆமா வைத்திய. வைத்திய தெரியுது வைத்திய. இது கிராஸ் ஆகுது. கிராஸ் ஆகுது வைத்திய. ஐயோ, கிராஸ் ஆகுது வைத்திய, கிராஸ் ஆகுது வைத்திய. அங்க பாருங்க, மறையுது பாரு, மறையுது பாரு. ஐயோ, மறையுது வைத்திய. நான் நம்மள நோக்கி வர மாதிரி இருக்குது. வைத்திய வருது வைத்திய. போதுண்ணே. போதா? ஆனா அப்படிக்கே எங்கேயோ போதுண்ணே. என்னன்னு பாருங்கண்ணே. மதிச்சுண்ணே. காணும் வைத்திய. காணும் பாருங்கண்ணே.
இப்பதானே பார்த்தோம் மரத்துக்கிட்ட. வந்துச்சுண்ணே. இப்பதான் பார்த்தோம். காணும்ப்பா, அதை காணவே காணும் இது. இது வந்துச்சுண்ணே. காணவே காணும் இது. யாரா இருக்கீங்களா? இங்க போனது பின்னாடி வந்துச்சானு தெரியலண்ணே. நான் போயிடலாண்ணே, வெளியே போலாண்ணே. அது ஏதோ ஒண்ணு கத்துது பாருங்களேன். சத்தியமா போயிடுச்சா? ஆமாண்ணே. என்னப்பா சொல்றேன் நீங்க? பிசாசுங்க எனக்கு தூக்கி வாங்கி போட்டுச்சு. ஓகே போலாம் போலாம். இது வேணாம் இது இன்னைக்கு அமாவாசையாண்ணே. அமாவாசை இன்னைக்கு, அதனாலதான் நாங்க பாருங்களேன் நிலாவே மறையுதுண்ணே. அது காட்டாத, இங்க வா. யாரோ வந்து இப்போ திருடி வந்தாங்க பாத்தியா? ஆமாண்ணே. நான் இன்னைக்கு ரிச்சுவல் பண்றதுக்கு போறேன்ல, வா. சரி வந்து வா. என் திருடி தான் போய் அடிக்குது. ஏன் திருடியா வந்து அதெல்லாம் நினைச்சா பயமா இருக்கு. அந்த இடமே வேணாம். நம்ம அங்க இந்த ரிச்சுவல் பண்றதுக்கு சீக்கிரம் போயிடலாம். சீக்கிரம் அங்கே வழியை விட்டுற போவோம். என்ன வழி? அப்படிதானே. ஆமா அனுப்பா கிட்ட போ. இப்படியே போனோம். ஆமாண்ணே. ரைட் ஓகே ஓகே போ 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 அப்படி போ. சீக்கிரம் யாரு? நான் பயப்பட வேண்டும். இன்னும் கொஞ்சம் இருக்கும். ஆமாண்ணே. அண்ணா வைத்தியண்ணா, என்ன காட்டினா என்ன காட்டினா இங்கே காய்ச்சல் பண்ணாங்க. ஏதாவது ஒன்று இருக்க மாட்டேங்க. பார்த்தா அந்த இடம் பார்த்தா பண்ணுவாங்க. நம்ம கார் எங்கே இருக்கு? மரம் ஆடுதுண்ணே. ரிச்சுவல் பண்ண இடமே இந்த இடம் தான். இங்கே தான் பண்ண போகிறோம். அண்ணா வா வா வா. ரிச்சுவல் பண்ணுற இடமே இந்த இடம் தான். பொழுது விடிய போதாண்ணா? இல்லை இல்லை இல்லைங்க. என்ன வயது இது? இல்லைண்ணே, வரும்போதே ஸ்டார்ட் ஆகுதுங்க. சும்மா இப்ப கிட்ட வந்தா அப்படியே உடம்புலாம் இது பாரு, அப்படியே தலைமுடிலாம் சிலுத்துச்சு பாரு. சி நாய, காட்டேரி தான் நினைக்கிறேன். காட்டேரி நாய். ஏ வைத்தி, உங்களை பார்க்கறதுக்கே பயமா இருக்குண்ணே எனக்கு இப்போ. சத்தியமா? ஆமாண்ணே. என்ன சொல்ற? என்ன பார்த்தா பயப்படுறீங்க? நான் முகமே வேற மாதிரி இருக்கிறேனா? ஆமாண்ணே, கண்ணு ஒரு மாதிரி பிளரா தருதுங்க. வேற ஆளு சொல்றேண்ணா. அந்த மாதிரி தானே போகுது. நமக்கு தெரியும் யார் வராங்கன்னு. இங்கடி நீங்க யாரா இருக்கீங்களா? கேப்சர் ஆகுது.
ஆண்ணா அண்ணா இங்கே யாராவது இருந்தீங்கன்னா எங்ககிட்ட இங்கே யாராவது இருந்தீங்கன்னாக்க நேராக வந்து பேசலாம். அதுவும் இந்த நாய் அந்த பேர் என்னது ரத்த காட்டேரியா பிச்சைக்கார பிசாஸ் ரத்த காட்டேரி அந்த ரத்த காட்டேரி. அப்புறம் இன்னொன்று இருந்துச்சு ஏதோ ஒரு காட்டேரி வெறும் காட்டேரி. சத்தம் கேக்குதுண்ணே ஏதோ சத்தம் கேக்குதுண்ணே. என்ன பார்த்தாலே பயமாக்குறீங்க ஏன்பா? உண்மையே அப்படிதான் இருந்துச்சா? ஆமாண்ணே. என்ன பார்த்தாலே ஓகே ரிச்சுவல் பண்ணலாமா? ஓகேண்ணே. கொஞ்சம் தூரம் வா, கொஞ்சம் தூரம் இருக்குது. இது சவுண்ட் வர மாதிரி இருக்கு. ஆவியா பாருங்க இந்த மரத்தாண்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இப்போ இந்த இடத்துல வந்து அந்த பொண்ணும் அந்த பையனும் வந்து இவ்வளோதான் தற்கொலை பண்ணிட்டாங்க. அந்த மரத்தில் தான் பண்ணிட்டாங்க, தற்கொலை பண்ணிட்டாங்க. ஸோ நாங்கள் அந்த லைட் அடிக்க கீழ் நைட்லிங்க பாருங்க, அதை வந்து கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ அதை நம்ம இருங்க கிட்ட போகிற பஸ் கிட்ட இந்த கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இதோ வந்து ஏன்னா பண்ணி திருப்பி எல்லாம் வச்சுருக்காங்க. இதோ ஒன்று கன்ஃபார்மாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. உண்மை. ஸோ அதை கேப்சர் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் பாருங்க, நாங்கள் லைட் அடிக்கல இதில் மட்டும். ஸோ என்ன நடக்குதுங்கிறத வந்து கேப்சர் பண்ணுறதுக்காக நாங்கள் வெட்ட போகிறோம். ஒரு 2 நிமிஷம் கேமரா செட் பண்ணுறோங்க. வேற மாதிரி இருக்குது இங்கே ஏதோ ஒன்று. ஏதோ ஒன்று இருக்குதுங்க, அது மட்டும் கன்ஃபார்ம் ஒரு கட்டி வச்சிருக்கிறாங்க. அதை நாங்கள் அவுத்துட்டோம்னா அது வேற மாதிரியே இருக்கும். நாங்களும் அவுட்லாம் தான் இருக்கோம். ஏன் நம்ம பிரச்சனை இல்லையா? இல்லையா? ஓகே கைஸ், நான் வாங்க எடுத்துக்கிறேன்.
படத்துக்கு பேசுறாங்க. சரி சரி ரைட். ஏதாவது கேப்சர் ஆனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஜாக். இப்போதான் கேமரா கிட்ட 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 வாங்க. வாங்க. கொஞ்சம் பிடிச்சிட்டு உட்காந்துருக்கோம். மண்டபத்தை சொல்லுங்க. காய் பாருங்க, அந்த இடத்துல தயிர் இருக்கு. கீழே இருக்காரு. தெரியல. சொல்லாங்களா? சொல்லுங்க. சும்மா உட்காந்துருக்கேன் அப்படியே ஜாலியா. ஜாலியா இருக்கிறாங்க. சீராக சொல்ல சொன்னீங்க. மண்டபத்தை சொல்றதை விட்டுட்டீங்கன்னாக்கா அப்புறம் வேற மாதிரி ஆயிருக்குனாங்களா? மண்டபத்தை சொல்ற விட்டீங்கன்னாக்கா வேற மாதிரி அடி. கல்லு கேமரா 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 இதுல கல்லு வந்து பத்தியா? ஐயோ கல்லு வந்து இது மண்டத்தையும் பிடிக்கல. உட்காரு கல்லு இவரு கல்லு இவரு கரெக்டா அந்த இதுக்குள்ள மண்டபத்துக்குள்ள முடியவே இல்லையா? நல்லா அழுகுல ஏதோ நடந்து போகுதுல.
விட்டீங்கன்னா பிரச்சனை வந்துடுவாங்க. மண்டபத்தை விட்டீங்கன்னா இது என்ன இருக்குங்க மசால ஆடுது மசால வருவானான்னு சொல்லாங்கண்ணா. ஒரு மணி ஆகுது முக்கால் ஆகுதுப்பா. என்ன வர மாதிரி போட்டு போகலாமா இல்லை போகலாமா இல்லை காத்தடிக்கிறீங்க காத்தெல்லாம் காத்து வருது. சொல்லு என்ன இருக்கு சொல்றாரு. யாரும் வரும் 126 பூரா 26 அப்படியே கிராஸ் ஆனாங்க யாரோ. சரி இந்த மாதிரி யாரும் புக் பண்ண தான் வாங்கிட்டு இருக்கேன். சொல்லுங்க ஒன்று சொன்னாதான் ஏதாவது ஒன்று ஆகுது. கொஞ்ச நேரம் எட்டு போலாமா? நீங்க யாராவது இருக்குங்களா? 101 முறை சொல்லிட்டல 126 முறை. நீங்க யாராவது இருக்குங்களா? யாராவது இருக்கீங்க? எவ்வளவு சொல்றது 30 மொத்தம் பசங்க எப்படி வச்சு பார்த்தியா? போலாமா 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 இன்னொரு முறை போலாமா போலாமா வைத்தி வைத்தி ரைட் வச்சு கல்லாம் அடிச்சது. ஆனால் எதுவுமே நம்ம உட்காந்து கூட ஒன்றும் வர முடியாது. ஒன்றும் சவுண்டு வாசம் யாரும் அவனுக்கு சவுண்டு வர மாதிரி இல்லை. இப்போதான்ப்பா சவுண்ட் வந்துச்சு. எப்படி இருந்துச்சு பார்த்தியா? கொஞ்சம் எப்போ போகலாண்ணே? போகலாண்ணே போகலாண்ணே. இன்னும் கொஞ்ச நேரம் என்ன சொல்லு. இன்னும் ஒரு முறை போகலாண்ணே போகலாண்ணே. வைத்தி வைத்தி இந்த ரைட்டை வச்சுக்கோ. என்ன போயிடலாண்ணே? இரு ஏதாவது நடக்குதான்னு பார்க்கலாம். ஒரு சொல்லி கல்லாம் அடிச்சது. ஆனால் எதுவுமே நம்ம உட்காந்து கூட ஒன்றும் நடக்க முடியாது. இரு ஒன்றும் சவுண்டு இல்லை.
போகலாண்ணே. பிரச்சனை எனக்கு வாய்ஸ் ஏதோ சத்தம் வருதுண்ணே, போகலாண்ணே. வாய்ஸ் யாராவது போகலாண்ணே. யாரும் சவுண்டு வர மாதிரி இல்லை. நடக்குதுண்ணே, போயிடலாண்ணே. என்ன வாங்கிட்டு போகலாண்ணே. பிரச்சனை இருக்கு. போகலாண்ணே. போயிடலாண்ணே. அண்ணா போகலாண்ணே. அங்க என்ன பிரச்சனை வருதுண்ணே. போங்கண்ணே. வேணாண்ணே. வேணாண்ணா, போகலாண்ணே. அந்த இடத்துலயே இருக்கக்கூடாதுண்ணே நம்ம. என்ன ஹைவே தானது? ஆண்ணே. சவுண்ட் வருது.